ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாஸ்க் செய்ய போகிறோம். ஸோ அந்த மாஸ்க்குக்கு வந்து நான் இந்த கிளாத் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிளாத் வந்து ஒரு ஸ்கொயர் பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து இதோட அகலம் எவ்வளோன்னா 8 இன்ச். ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து என்னதுன்னா 8 இன்ச் தான் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து 2 பீஸாக எடுத்திருக்கிறேன். ஏன்னா திக்னஸ்க்காக 2 பீஸாக எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, சுற்றி நம்ம வந்து ஓரம் அடிச்சுக்கலாம். வந்து இப்படி ஒரு ஸ்கொயர் பீஸாக வந்து நம்ம வந்து ஒரு 4 பக்கமும் நம்ம ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஸோ ஃப்ளீட்ஸ் வந்து 3 ஃப்ளீட்ஸ் வச்சா போதும். ஸோ அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். ஸோ வந்து நார்மல் ஃப்ளீட்ஸ் தான் வைக்கிறோம். கொஞ்சம் அப்படி விட்டுட்டு அடுத்த ஃப்ளீட்ஸ் இப்படி வைக்கிறோம். 3வது ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் எப்படி வைக்கலாம்னா, அப்படியே ரிவர்ஸில். இது வரைக்கும் நம்ம இப்படி வச்சுருந்தோம். 3வது ஃப்ளீட்ஸை வந்து இப்படி. ஸோ அதே இதில் இப்போ இந்த ஃப்ளீட்ஸ் இருக்குல்ல, ஸோ இதை அப்படியே எடுத்து இந்த பக்கமும் அதே மாதிரி நம்ம வந்து ஃப்ளீட்ஸ் வச்சுக்கோம். ஃப்ளீட்ஸ் வச்சு முடிச்சதுக்கப்புறமா இது வந்து 3.5 இன்ச்சு இல்லைன்னா 4 இன்ச்சு. ஸோ அதுவே அதிகமாக தான் இருக்கும். ஸோ எனக்கு 3.5 இன்ச்சு வந்திருக்கு. ஸோ எதுனாலும் ஓகே. அடுத்து வந்து இதுக்கு வந்து கயிறு தைக்க போகிறோம். ஸோ கயிறு தைக்கிறதுக்கு வந்து நான் இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் பீஸ் தான் எடுத்திருக்கேன். ஸ்ட்ரெயிட் பீஸ் 1 இன்ச் இருக்கும். ஸோ 1 இன்ச் இருக்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட் பீஸ் எடுத்துட்டேன். ஸோ இதை வந்து எப்படி தைக்க போகிறோம்னா, இந்த 2 பக்கமே ரா எட்ஜ் இருக்குது. ஸோ அப்போனால ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு மடிப்பு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு மடிப்பு, ஸோ அதுக்கப்புறம் இது. ஸோ இப்படி 3 மடிப்பு. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பக்கம், அடுத்து இந்த பக்கம், ஸோ அதுக்கப்புறம் இதை ஒரு மடிப்பு. ஸோ மடிச்சுட்டு ஸோ அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக தைச்சிடலாம். ஸோ அப்படி தைச்சி நான் வந்து 8 இன்ச்சில் 2 இது ரோப் எடுத்திருக்கேன். ஸோ 2 பக்கமும் கெட்டுற மாதிரி வரணும்ல. ஸோ வந்து 8 இன்ச்சில் நான் 2 இது எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதை வந்து நம்ம வந்து மாஸ்கில் அட்டாச் பண்ணிடலாம். ஸோ வந்து ஸோ இந்த இடத்துல வச்சுட்டு நல்லா லாக் ஸ்டிச் போட்டுக்கோங்க, இல்லைன்னா திரும்பும். ஸோ இதை அப்படியே இங்கே கொண்டு வந்து இதோட இன்னொரு எண்டை இருக்குல்ல, ஸோ அந்த எண்டை வந்து இது கூட அப்படியே வச்சு லாக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இப்படி வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அப்படியே நம்ம காதில் மாட்டுற மாதிரி வந்துடும். ஸோ இதே மாதிரி அடுத்து செய்வோம். ஸோ இதை எடுத்து வச்சு
ஸோ வந்து வீட்லேயே நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு மாஸ்க் செஞ்சிட்டோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து நம்ம மாஸ்க் எப்படி செய்கிறது, இது வந்து ஒரு ரீயூசபிள் மாஸ்க். நம்ம வந்து வெளியே போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுமே நம்ம வந்து மறுபடியும் வாஷ் பண்ணி வெயிலில் காய போட்டு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.